வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இட்லி மாவை வச்சு ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு போட்டுக்கலாம். ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன், ரெட் கலரு, அதை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம் பாகில். பாகு நல்லா காஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 2 ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து பாகு கெட்டியாகாமல் இருக்கும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு ஃப்ளாட்டான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பால் பாக்கெட் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து காய வச்சிருந்த எண்ணெயில் வந்து புழிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பரட்டி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துச்சு. நம்ம இதை எடுத்து சர்க்கரை பாகுல போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ஒரே இட்லி மாவை வச்சு நம்ம ஜாங்கிரியும் தேன் மிட்டாயும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார்